வணக்கம். சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம், ஆசனூர் வனக்கோட்டம், ஜீரகல்லி வனச்சரகத்துக்குட்பட்ட பகுதியில் கருப்பன் என்ற பெயர் சூட்டப்பட்ட ஒரு ஒற்றை யானை கடந்த பல வருடங்களாக இங்குள்ள வளமான விவசாய நிலங்களில் விளை பொருட்களை தினந்தோறும் சேதப்படுத்துகிறது. சில உயிர்களும் பலியாகியிருக்கிறது. சாயந்தரம் 6 மணி ஆச்சுன்னா தோட்டத்துக்கு இந்த யானை வந்துடுது. இது குறித்து தாளவாடி விவசாயிகள் சங்கம் தமிழக அரசுக்கு பலமுறை புகார் செய்திருக்கிறது. விவசாயிகள் போராட்டம் நடத்தியிருக்கிறோம். இதன் அடிப்படையில் கருப்பன் யானையை பிடித்து ரேடியோ காலர் அணிவித்து வனப்பகுதியில் விட்டு கண்காணிப்பது என்று தமிழக அரசு முடிவெடுத்திருக்கிறது. அதை நாங்கள் வரவேற்கிறோம். அதற்காக ரங்கசாமி கோயில் பகுதியில் ஆனமலை புலிகள் காப்பகத்திலிருந்து கும்கி யானைகள் கொண்டு வரப்பட்டு கபில் தேவ் என்ற கும்கி யானை இங்கு கட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த கும்கி யானைகள் வந்து 1 வாரம் ஆகிறது. எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று விவசாயிகள் வருத்தத்தில் இருக்கிறார்கள். தினந்தோறும் கருப்பன் யானையினுடைய பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அறுவடை காலம், மக்காச்சோளம் எல்லாம் பயிரிட்டு அறுவடை நடந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் விவசாயிகள் தங்களுடைய பயிரை இழந்து உயிருக்கு பயந்து வாழ்ந்து வருகிறார்கள். வனத்துறையினர் உடனடியாக கருப்பனை பிடிப்பதற்காக நடவடிக்கை எடுக்க வேண்டும். துரிதமாக அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். கடந்த முறை இதே போல 2 யானைகள் கொண்டு வந்து காட்சி பொருளாக வைத்திருந்து அவர்கள் அழைத்து சென்று விட்டார்கள். இந்த முறை அனுமதி பெற்றிருக்கிறோம், கட்டாயமாக பிடித்து செல்கிறோம் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். பிடித்து பாதுகாப்பாக கருப்பனை பாதுகாத்து வேறு இடத்தில் விட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. இதற்கிடையில் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்தினுடைய கள இயக்குனர் அவர்கள் ஜீரகல்லி வனச்சரகத்துக்கு கூடுதலாக ஒரு வாகனம், யானைகள் விரட்டுவதற்காக ஒரு வாகனமும் கூடுதல் பணியாளர்களையும் நியமித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு தாளவாடி விவசாயிகள் சங்கம் தங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றது. தொடர்ந்து வேறு யானைகளை வனப்பகுதிக்குள் விரட்ட வேண்டும், கருப்பன் யானையை பிடிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்துகின்றோம். நன்றி, வணக்கம்.